அதிர்ச்சி! சீனாவுல கட்டப்பட்ட ஒரு அணை பூமி சுழற்சியே குறைக்குது. நம்ப முடியல இல்லையா? இந்த தகவல் நாசா விஞ்ஞானிகள் வெளியிட்ட பகீர் உண்மை. இது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். அடுத்த 60 வினாடியில முழு உண்மையையும் விளைவுகளையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பூமி ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல சுத்தி முடியுது. இதுல ஒரு சின்ன மாற்றம் நடந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம். ஆனா இப்போ மனிதர்கள் செய்த ஒரு காரியத்தால இந்த பூமியின் சுழலும் வேகம் நிஜமாவே குறைஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு காரணம் ஏதோ விண்கல் இல்ல, அணு ஆயுதமும் இல்ல. அது சீனாவில் கட்டப்பட்டுள்ள ஒரு பிரம்மாண்ட அணை. இந்த அணை பேரு த்ரீ கோர்ஜஸ் அணை. உலகின் மிகப்பெரிய நீர்மின் நிலையமான இது 185 மீட்டர் உயரம், 2 கிலோமீட்டர் நீளம். இந்த அணைக்குள்ள 40 பில்லியன் கனமீட்டருக்கும் அதிகமான தண்ணீரை தேக்கி வச்சிருக்காங்க. இது பல நாடுகள் உற்பத்தி செய்யற மொத்த மின்சாரத்தை விட அதிகம். இவ்வளவு அதிகமான தண்ணீரை ஒரே இடத்துல தேக்கும் பொழுது பூமியின் மொத்த எடையோட மையப்புள்ளியில மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றம் தான் பூமியை சுழல விழாம மெதுவாக்குதுன்னு நாசாவோட பெஞ்சமின் சா விஞ்ஞானி சொல்லியிருக்காரு. சரி, எவ்வளவு குறைஞ்சிருக்கு? தினமும் 0.06 மைக்ரோ வினாடிகள். கேட்பதற்கு ரொம்ப சின்னதா இருக்கலாம். ஆனா இயற்கையா சுழலும் ஒரு கோளின் வேகத்தை நாம கட்டின ஒரு கட்டடம் மாத்துதுன்னா இது சாதாரண விஷயமா? இந்த ஒரு அணை கட்டியதால பூமியின் மைய விலக்கு விசையில மாற்றம் ஏற்படுது. அடுத்த பெரிய மாற்றம் என்னவா இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் பயப்படுறாங்க. உண்மையிலே இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான பெரிய சாதனை தான். ஆனா இந்த அளவு பெரிய கட்டுமானங்கள் இயற்கையோட சமநிலையை எப்படி பாதிக்குதுன்னு பாருங்க. நம்ம மின்சார தேவைக்காக செய்யப்பட்ட ஒரு மாற்றம் பூமிக்கே சுமை கொடுக்குது. இயற்கை சமநிலையில நம்ம மனிதர்கள் ஏற்படுத்துற பெரிய மாற்றங்களுக்கு இந்த சீன அணை ஒரு பெரிய சாட்சி. இந்த விளைவுகள் எதிர்காலத்துல இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம விட்டுட்டு போறது என்ன? இந்த அணை ஒரு சாதனையா இல்ல கவலைக்குரிய விஷயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த அதிர்ச்சி தகவலை எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பூமியின் சுழற்சியை குறைத்த அந்த பிரம்மாண்டம்